மக்களே, நான் தக்காளி என் தோட்டத்தில் அதிகமாக விளையலன்னு நான் கவலையே பட மாட்டேன். வந்தாவா வரடிப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பேன். வாங்க ஒரு ஆடி அப்டேட் என்னென்னு பார்த்தலாம். ஆடி 18 அன்னைக்கு விதைச்சேன் சுரக்காய், பூசணிக்காய், பீக்கங்காய், பாவக்காய், கருப்பு இஞ்சி, ரொம்ப ரேர் வெரைட்டி. இது எல்லாமே வந்திருக்கு. ஒரு 4-5 கப்பில் என்ன விதைச்சேன் என்ன வரல அப்படிங்கிறது தெரியல. மெதுவாக தான் காத்திருந்து பார்க்கணும். மரத்தில் காய்க்கிற தக்காளி இல்லைங்க, இது பார்படாஸ் செரி. தக்காளிக்கு ஒரு பெஸ்ட் ஆல்டர்னேட்னா இந்த பார்படாஸ் செடி தான். நான் ஒரு க்ரோ பேக்கில் தான் வச்சுருக்கிறேன். ஆனால் வேர் உள்ள கீழே இறங்கிடுச்சு தரையில். மரம் நல்லா பெருசாக போயிட்டே இருக்குது. சாம்பாருக்கு தக்காளிக்கு பதிலாக போடலாம். இதை வச்சு ரசம் பண்ணலாம், லெமன் ரைஸ் பண்ணலாம். இந்த எசன்ஸ் எடுத்து தொக்கு செம்ம கிளாசிக்காக இருக்கும். லாங் வீடியோ நம்ம சேனல்லே இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ரெசிபி பார்க்குறக்கு ரம்மியமாக இருக்கிற இவன் வாயில் வச்சுங்க அப்படியே எட்டி புளிப்பு. ஆனால் எலுமிச்சையை விட 100 மடங்கு சக்திங்கிற மாதிரி ஹெல்த் பெனிஃபிட்ஸ் ஏராளம். என்னோடய குட்டி ஃபேன்ஸ் இன்றைக்கி ஆன்ட்டி அப்படின்னாங்க. சூப்பராக கையில் வாங்கி சாப்பிட்டு சூப்பர் ஆன்ட்டின்ட்டு ஓடியே போயிட்டாங்க. ஹாப்பி கார்டனிங்.